कांदा राधा कांदा नमोस्तुते सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसूदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणपिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदाय दे कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरविषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णभक्ताय दत्तभक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं श्री श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் உங்களை இந்த L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு அழைக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरौ श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। மதன மாதாஜி வாய்ஸ் நல்லா கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு எனக்கும் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கறனால இத வந்து கரெக்ட்டா இது பண்ண முடியல மாதாஜி. ஓ பாக்யலட்சுமி மாதாஜி வேற யாராவது சொல்லுங்க. நல்லா கேக்குதுங்களா? நல்லா கேக்குது மாதாஜி. ஓகே மாதாஜி. இன் கேஸ் கேக்கலனா எனக்கு சொல்லுங்க மாதாஜி. ஓகேவா? நம்ம வந்து சாப்டர் 7 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேத்திக்கு நம்ம 30th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோமா மாதாஜி? மதனா மாதாஜி யாராச்சும் சொல்லுங்க. 13th வரைக்கும் பார்த்தோம். ஓகே மாதாஜி. சோ இன்னைக்கு நம்ம 31st ல இருந்து பார்க்கலாம். 14 பார்த்தோம். 13 வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகே. இதெல்லாம் பார்க்கலையே. 13th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். 13 மாதாஜி. ஓகே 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 மாதாஜி. 30 நினைச்சிட்டேன். இங்க பார்த்தோம். அதாவது ஏன் சில மக்கள் வந்து மாதாஜி எல்லாரையும் மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. மதனா மாதாஜி நீங்க பாத்துக்கோங்க. ஓகே மாதாஜி. சோ வந்து நம்ம வந்து நேத்திக்கு கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, சில மக்கள் வந்து கிருஷ்ணரை வந்து பகவானாக ஏத்துக்கவே மாட்டாங்க. சில மக்கள் வந்து பகவான் கிருஷ்ணரை ஏத்துப்பாங்க. யாரெல்லாம் பகவான் கிருஷ்ணரை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் நேத்திக்கு. முக்குணங்கள், அந்த சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த மெயினா அந்த தமோகுணம், ரஜோகுணம் அதுல வந்து ரொம்ப அந்த மயக்கத்துல இருக்கிறவங்க கிருஷ்ணரை பகவானாவே பார்க்க மாட்டாங்க. ஒரு சாதா ஒரு மனுஷனா தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிருஷ்ணரை கடவுளாவே
ஏத்துக்க மாட்டாங்க. அப்புறம் நான் வந்து இந்த உடம்பு அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னா அது நான் தான் காரணம். பகவான சொல்லவே மாட்டாங்க. நான் தான் காரணம், நான் தான் கஷ்டப்பட்டு நான் படிச்சேன், அதனால நான் மார்க் வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போனா நான் சம்பாதிக்கிறேன், நான் அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் கிருஷ்ணரை வந்து பகவான் அப்படின்ட்டு ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரும் முக்குணங்களின் ஆதிக்கத்தால் உள்ளார். அந்த 3 குணத்துக்கு உள்ளதான் கிருஷ்ணர் வராரு அப்படின்னு நினைப்பாங்க. கிருஷ்ணர் வந்து எல்லா குணத்துக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு இருக்காது. கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டிருப்பதா, கிருஷ்ணர் வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன், அவனுக்கு எப்படி இவ்வளவு கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் கூட சந்தோஷமா இருக்காங்க, அந்த மாதிரி பொறாம குணம் இருக்கிறவங்க இவங்களும் கிருஷ்ணரை பகவானா ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா உண்மையா இந்த சைடு பாருங்க, உண்மையா கிருஷ்ணரோட நிலை என்ன அப்படின்னா அவர் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லையே இல்லை அவரோட. இதெல்லாம் நம்ம அவர் வந்து ஒரு பவுண்டரிக்குள்ள எல்லாம் வரமாட்டாரு, ரொம்ப அப்பாற்பட்டவர். அதை நம்ம நேத்திக்கு கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். சோ அடுத்த ஸ்லோகம் மாதாஜி, 14th ஸ்லோகம் யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனந்தி மாதாஜி. மகாராஜா மாதாஜி வாசிங்க மாதாஜி. லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கு போல இருக்குல்ல? ஆமா மாதாஜி, ஆனா அது நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. ஏன்னா அது போஸ்ட் பண்ணா நீங்க ஸ்டாப் ஷேரிங் கூட வரணும், அப்பதான் பண்ண முடியும். உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. கைவி கையேச குணமயி மம மாயா. மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாதாஜி. சரி மாதாஜி